வணக்கம் அன்பானவர்களே. நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நினைக்காத விஷயம் ஒன்று நடக்கும். நம்ம இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்க மாட்டோம். ஆனால் அது நடக்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். என்னுடைய மாநல்லூர் தோட்டத்தில் செவ்வாழைக்கன்று வச்சுருந்தேன். மொத்தம் 3 செவ்வாழைக்கன்று வச்சுருந்தேன். இப்போ இந்த 2 செவ்வாழைக்கன்று வளர்ந்துட்டுருக்குது. இது கூட இன்னொரு செவ்வாழைக்கன்று வச்சுருந்தேன். ஆனால் அந்த செவ்வாழைக்கன்று வரவே இல்லைங்க. அது என்ன ஆச்சுன்னா அது அப்படியே டோட்டலாக போயிடுச்சு. ஆனால் என்ன நடந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் கழிச்சு இப்போ 2 நாளாக அதுலேருந்து இலை துளிர்த்து வருது. இது வராதுன்னு சொல்லி இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி கூட வச்சிட்டேன். செம்பருத்தி பூ இருக்குதா, இது வராதுன்னு சொல்லி வச்சா எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத காரியம். பார்க்கவே ரொம்ப சந்தோஷம் இல்லை? சில சமயம் எதிர்பார்க்காத விஷயம் நடக்கும்போது ரொம்பவே ஹாப்பி ஆகிடும். இதை பார்க்கவும் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஹாப்பி கார்டனிங்.